ஒரு ஏசி வாங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணால் நம்மளுக்கு அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது காசு தான். சரி ஓகே எப்படினாலும் அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணிவிட்டு இன்னும் ஏசி வாங்கலாம் அப்படின்னு நினச்சா அது அதை விட ப்ராப்ளமாக இருக்குது. இந்த பிராண்டு வாங்குங்க, அந்த பிராண்ட் வாங்குங்கன்னு சஜஷன் வருதும், அதுக்கப்புறம் இன்வெர்ட்டர் நான் இன்வெர்ட்டர் மாடல் இருக்குதுன்னு சொல்கிறதும், அதுக்கப்புறமா இந்த பிராண்ட் வாங்குங்க, இவங்க மட்டும்தான் ஏசி மட்டும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, இந்த பிராண்டில் நிறைய பொருள் பண்ணுறாங்க, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி அந்த மாதிரி நிறைய இதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அண்ட் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஃபைனலைஸ் பண்ணி ஒரு கன்க்ளூஷன் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் பார்த்தது என்னவோ பூர்விகால தான், பட் ஆனால் வாங்கினது வேறு ஒரு ஷாப்பில். நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணது பேனாசோனிக் அண்ட் தென் இன்வெர்ட்டர் மாடல். எதுக்கு இந்த பர்டிகுலர் திங் அப்படின்னு எந்த ஐடியாவும் எனக்கு கிடையாது. ஷாப் வச்சுட்டு இருந்தவங்க தெரிஞ்சவங்க தான், ஸோ ரொம்ப சஜஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு போயிட்டோம். அண்ட் இதோட ஃபீச்சர்ஸும் ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு. சரின்னு we just went for this.